அனைவருக்கும் வணக்கம், நான் ரோஹிணி. இன்னைக்கு நம்ம வந்துட்டு கோயம்புத்தூர்லேயே ஃப்ரெஷ்ஷான ஸ்நாக்ஸ் கிடைக்கக்கூடிய ஷாப்புக்கு தான் போய் பார்க்க போகிறோம். இந்த ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கோயம்புத்தூர் ராமகிருஷ்ணா மில்க் பக்கத்தில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. ஜெயராணி ஸ்வீட்ஸ் ஒரு 3 கார்னர் மாதிரி வரும். அங்கே ஒரு விநாயகர் கோவில் இருக்கும், அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த ஷாப் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்நாக்ஸ் வெரைட்டியும் ஃப்ரெஷ்ஷாக போட்டு வைக்கிறாங்க. அண்ட் அதோட டேஸ்ட்டும் பக்கா சூப்பராக இருக்குது. அண்ட் இன்றைக்கி நானும் மம்மியும் வந்துட்டு ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்காக தான் இங்கே போயிருந்தோம். அண்ட் எல்லா ஸ்நாக்ஸுமே வந்துட்டு நம்மளுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. அதோட எல்லா ஸ்நாக்ஸும் நம்ம ஃப்ரீயாகவே டேஸ்ட் பார்த்துக்கலாம். அண்ட் நீங்களும் இந்த ஷாப் விசிட் பண்ணி பாருங்கள். விசிட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு ரிவ்யூ சொல்லுங்கள். தேங்க்யூ. See you next week. Bye.